What you're given, that's how we live it. Don't be mad at the system, it's simply how we've existed. I hear a lot of people talking like they politicians and choose to be an accountant because it's safe in a business. Hello guys, welcome back to our channel. இல்ல என்ன பார்க்க போறோம்னா நில்த்ரா இத்தனால என்னடா பார்க்க போறோம்னு கேக்குறது பதிலா 17 நாள் ஏன்டா வீடியோ போறோம்னு கேப்பீங்க गाइस 17 நாள் ஏன் வீடியோ போடலன்னு சொல்லிட்டா கொஞ்சம் பர்சனல் ப்ராப்ளம்ஸ் गाइस அதனால தான் வீடியோ போட முடியல இல்ல போட்டுருப்பேன் गाइस வீடியோ கண்டிப்பா அதனால தான் நான் போட முடியல गाइस இன்னைக்கு யார் கூட ஒன்னசன் போட்டுருக்கோம்னா நம்ம வில்லன் 0 தான் நினைக்கிறேன் வில்லன் 0ன்றவர் நம்ம கில்ட்ல ஒருத்தர் இருக்கார் गाइस ஃபர்ஸ்ட் வைட்டின் பேர் வச்சிருந்தாரு இப்போ வில்லன் 0 நடிச்சுன்னு இருக்காரு அவர் தான் गाइस அவர் கூட தான் ஒன்னசன் போட போறோம் நம்ம இப்போ இந்த மேட்ச் பிடிக்கும்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒரு இந்த வீடியோ ஒரு 10 லைக்ஸ் கொடுங்க गाइस போதும் இது எத்தனை பேர் பாப்பின்னு கூட தெரியல 10 லைக்ஸ் கொடுங்க நெக்ஸ்ட் இன்னும் நிறைய கண்டென்ட்ஸ் இருக்குது என்னென்ன கண்டென்ட்னு கேட்டிங்கன்னா நிறைய இருக்குது गाइस ஒரு நிறையனா எத்தின்னு சொல்கிறது ஒரு 2 தான் இருக்கும் ஆனால் நான் கண்டிப்பாக அதுக்குள்ளே போத்துருவேன் அது 2 ஆகிறதுக்குள்ளேயே ஃபஸ்ட்டு வந்து 1-2 गाइस இந்த மேட்ச் முடிஞ்ச பேருக்கும் திருப்பி 1-2 போட்டிருக்கோம் வேறு லெவல் பங்கமாக டஃப் கொடுத்தாங்க அது நீங்கள் பாருங்கள் அந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்கள் வேறு லெவல் பங்கமாக டஃப் கொடுத்தாங்கன்னா நான் சொல்லக்கூடாது நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க गाइस நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வெறும் M18 சேலஞ்ச் பண்ணியிருக்கோம் M18 சேலஞ்ச் பிடிக்கும்னு நினைக்கிறேன் M18 சேலஞ்ச்னால் நம்ம அதில் காட்டுறேன் गाइस 2vs2 அதில் M18 சேலஞ்ச் பண்ணியிருக்கோம் அதில் யாருன்னு கேட்டிங்கன்னா நான் அந்த வீடியோவில் சொல்லிடுறேன் இந்த வீடியோவில் வேணாம் அந்த வீடியோவில் நான் சொல்லிடுறேன் அப்போ தான் சஸ்பென்ஸாக இருக்கும் ஓகே गाइस இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன் ரொம்ப லாங்காக போயிடுச்சு ஒரு 13 நிமிஷம் போயிடுச்சு गाइस ஆனால் இந்த உங்களுக்கு நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிற நம்பிக்கையில் தான் இது 13 நிமிஷம் போட்டிருக்காங்க गाइस பிடிச்சிருந்துச்சுன்னா பாருங்கள் ஆனால் நான் 1-2 போட்ட வீடியோ முதல்ல 21 நிமிஷம் போயிருக்கு गाइस மொத்தம் 21 நிமிஷம் போயிருக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அத்தையும் பாருங்கள் 21 நிமிஷம் நான் கொஞ்சம் எவ்வளோ கட் பண்ண முடியுமோ அவ்வளோ கட் பண்ணி வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன் गाइस ஓகே गाइस நம்ம இப்போ வீடியோ பார்க்கலாம் எவ்வளோ கட் பண்ண முடியுமோ அவ்வளோ கட் பண்ணி போகிறதுக்கு வீடியோவுக்கு ட்ரை பண்ணுறேன் சரி ஓகே गाइस வாங்க பார்க்கலாம் முன்னாடி அவங்க வில்லனை வச்சு சரியாக அடிக்கிறாரு பிடிச்சிக்கின்னு பாருங்கள் வேற அடிப்பார் பாருங்க சும்மா நம்ம ஒரு செகண்டில் 90 லைஃப் இறக்கிட்டாரு தசத்திகள் தான் வச்சுருக்காருன்னு நினைக்கிறேன் அந்த கன்று வச்சு தான் சரியாக அடிக்கிறாரு என்ன பண்ணுறதே தெரில க்ளோவில் போட்டால் ஒரு அடி அடிக்கிறாரு அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம அப்படியே க்ளோவில் போட்டே கீழே போகலான்னு பார்த்தா அவர் அங்கே தான் இருக்கார் அவர் பார்த்தாரு ஆனால் ஒரு செகண்ட் கேப் விட்டு அடிக்கிறாரு சரி ஓகே गाइस பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு அவர் எங்கே இருக்காருனே தெரில சுத்த வச்சுன்னு இருக்காரு அவர் எங்கே போகிறோன்னு தெரில மேலே தான் போயிருப்பார் எனக்கு தெரிஞ்சு கன்ஃபார்ம் மேலே போயிருப்பார் சரி ஒரு க்ளோவில் போட்டு நம்ம இந்த பக்கமாக போவோம்னு சொல்லிட்டு போயின்னு गाइस யார் யாருக்கு அந்த M18 சேலஞ்ச் வேணும்னு கேளுங்க நெக்ஸ்ட் நிறைய சேலஞ்ச் பண்ணலான்னு இருக்கோம் गाइस கீழே கமெண்ட் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம் சேலஞ்ச் வீடியோ போடலாமா இல்லை 1-2 வீடியோ போடலாமா இல்லை என்ன வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் எனக்கு கமெண்ட் வராதனால தான் गाइस கொஞ்சம் எனக்கு இரிட்டேட்டிங்காக இருக்குது ஒன்றுமே வீடியோ போடுறதுக்கே முடிய மாட்டேங்குது ஏன்னா गाइस அதை விட இன்னும் பர்சனல் ப்ராப்ளம்ஸ் நிறைய இருக்குது ஆனால் எனக்கு வீடியோ போடணுன்னா ஃபஸ்ட்டு அவங்க நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் தான் गाइस போட முடியும் உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதுதான் போடணும் நான் எனக்கு பிடிச்சது வீடியோ போடணுன்னா அது சரிப்பட்டு வராது गाइस உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லுங்கள் சேலஞ்ச் வீடியோ போடலாமா நிறைய சேலஞ்ச் வீடியோ பண்ணலான்னு இருக்கேன் சேலஞ்ச் வீடியோ போடலாமா இல்லை என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் தான் गाइस சொல்லணும் சரி ஓகே गाइस நம்ம இப்போ பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு மேலே நம்ம வில்லன் இருக்கார் வில்லன் 0ன்னு அவர் பேர் உண்மையான பேர் என்னன்னு தெரில வில்லன் 0ன்னு பேர் வச்சுன்னு இருக்காரு சரி ஓகே பார்க்கலாம் ஒரு அடி அடிச்சிட்டாரு உக்காரத்து கூட மாத்தான்றாரு டக்குன்னு அடிக்கிறாரு இந்த ரவுண்டு மாத்திரம் கொஞ்சம் ஓவராகவே நிறைய ஓட்டு இருக்கும் அவர் க்ளோவில் வச்சு அடிக்கலான்னு பார்த்தா அப்படியே இங்கே வந்து நான் அப்பயே அடிச்சிருக்கலாம் ஆனால் நான் அடிக்கலை அவர் கீழே வந்து க்ளோவில் போட்டார் ஆனால் பிரச்சனை இல்லை गाइस அடிச்சிடலாம் இப்போ பாருங்கள் அவர் எப்படியோ ஓடுறாரு என்ன பண்ணுறதுன்னு தெரியல எப்படியோ அடிச்சாச்சு गाइस எப்படியோ அடிச்சு முடிச்சாச்சு அவர் அந்த பக்கம் க்ளோவில் போடுறாரு நான் இந்த பக்கமாக இருக்கிறது தெரியாமல் தேசத்துக்குள்ள இடத்துக்குலாம் அவர்கிட்ட இருக்கிறது சரி ஓகே गाइस நெக்ஸ்ட் என்ன வீடியோ போகலான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோக்கு ஒரு 10 லைக் கொடுங்க அப்புறமா இத்தினாடி ஏன்டா வரலன்னு கேட்டதுக்கு நான் காரணம் சொல்லிட்டேன் சம் பர்சனல் ப்ராப்ளம்ஸ் गाइस அதனால தான் 17 நாள் வீடியோ போட முடியல ஆனால் நீங்கள் யாராவது நிறைய பேர் கேட்டுருந்தீங்க அதுக்கு நான் ஷார்ட் ஃபிலிம் போட்டேன் நூப் ஷார்ட் ஃபிலிமு அது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் சரி ஓகே गाइस நெக்ஸ்ட் என்ன பண்ணான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் நீங்கள் கேட்ட மாதிரியே ஷார்ட் ஃபிலிமும் போட்டேன் இன்னும் என்ன வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் தான் गाइस கீழே கமெண்ட் பண்ணணும் சேலஞ்ச் வீடியோவா இல்லை என்னென்ன வீடியோன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் நம்ம போடலாம் ஆனால் இனிமேல் கரெக்டாக டெய்லி வீடியோ போட முடியும்னா கொஞ்சம் கஷ்டம்தான் गाइस ஆனால் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுவேன் गाइस கண்டிப்பாக போடுறதுக்கு ட்ரை பண்ணுவேன் யார் யாருக்கு வீடியோ வேணும்னு சொல்லிட்டு சீக்கிரமாக கேளுங்க எல்லாம் காலேஜ் போகிற வரைக்கும் தான் गाइस இது காலேஜ் போன பிறக்கும்
பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். சரி ஓகே காய்ஸ், தத்தி தூக்கலாம் வாங்க. அவர் எங்கே இருக்காருன்னு தெரில, வந்தார்னா அடிப்பார் சரியாக பிடிச்சிக்கின்னு. அதுக்கு முன்னாடி அவர் அங்கே தான் நின்று இருக்காரு, அங்கே தான் வர சொல்லி தெரிஞ்சு டக்குன்னு அடிக்கிறாரு பாருங்க. க்ளோவல் மேலே தான் விழுது. ஒரு க்ளோவில் போட்டோன்னா அது மேலே அடிக்கிறாரு. சரி ஓகே காய்ஸ், ஓகே ஒரு க்ளோவலாக போட்டுன்னு போக வேண்டியதாக இல்லை, அடிச்சு தூக்கிடுறாரு. ஒரு க்ளோவலாக போட்டு போகணும், இல்லைன்னா தலை ஹெட்ஷாட்டான் வரும்போதே விடுவார் தலைமையிலையே. சரியா எப்படியோ காய்ஸ் க்ளோவில் போட்டாச்சு, இல்லைன்னா வந்துருப்பார் அடிக்கிறதுக்கு. நிதானமாக க்ளோவில் போட்டுன்னு நிதானமாக போகலாம் காய்ஸ். அவர் பார்த்தீங்களா டக்குன்னு க்ளோவில் போடுறாரு, என்ன மாதிரியே ட்ரை பண்ணுறாரு அவரும். உன்னால் மட்டும் முடியுமா, என்னாலும் முடியும் பாருன்னு சொல்லிட்டு அடிச்சுங்கிறாரு காய்ஸ். ஃபுல்லாக என்ன மாதிரியே க்ளோவல் போட்டு போகிறாரு. சரி ஓகே, அந்த பக்கம் ஓடி வந்து பார்த்தேன். அவங்க பாருங்க காய்ஸ், அந்த வாட்டியில் வர்றாரு. நல்லா இந்த கண்டெய்னராக இருக்கிறதுனால எல்லாமே காட்டி கொடுத்துருச்சு. இதோ 2 அடி அடிச்சாச்சு, ஓட்டு ஹெட்ஷாட்டை போட்டாச்சு கைஸ். ஒரு ஹெட்ஷாட்டு. ஒன் டேபெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ தான் கைஸ் ட்ரைனிங் பண்ணிக்கிறேன். ஒன் டேப் ஆனால் ஸ்கின் இல்லை கைஸ் அந்த கன்னுக்கு, ஆனால் எல்லாம் வச்சு ட்ரைனிங் பண்ணிக்கிறேன் ஒன் டேபு. கூடிய சீக்கிரத்தில் ஒன் டேப் வீடியோஸு ஹெட்ஷாட் வீடியோஸ் எல்லாம் நிறையா போடலான்னு இருக்கேன் கைஸ். இன்னும் நிறைய ஹெட்ஷாட் வீடியோ அந்த மாதிரியெல்லாம் வீடியோ போடலான்னு இருக்கேன். சரி ஓகே கைஸ், உங்களுக்கு என்ன பிடிச்சிங்கன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சி தான் போடணும், நான் பிடிச்சிங்க எனக்கு போட்டுருந்தேன்னா அது சரிப்பட்டு வராது கைஸ். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு 10 லைக் கொடுத்துருங்க. உங்களால் முடிஞ்சுன்னா அதுக்கு மேலே லைக் கொடுப்பீங்கன்னு எனக்கே தெரியும். ஆனால் இந்த வீடியோ லைக் தரது வந்து 10 தான் கைஸ், கொடுத்து முடிச்சுருங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஆனால் இந்த மேட்ச்சில் சுற்ற வச்சுருப்பாரு கைஸ், அது மாத்திரம் நீங்கள் பாருங்கள் எப்படி சுற்ற வைக்கிறாருன்னு சொல்லிட்டு. எங்கே இருக்காருனே தெரில, கடைசி வரைக்கும் சுற்ற வைப்பாருன்னு நினைக்கிறேன். சரி எங்கே பார்க்கலாம் கைஸ், கடைசி வரைக்கும் தான் சுற்ற வைப்பாருன்னு நினைக்கிறேன். சரி ஓகே கைஸ், க்ளோவலாக போடுறோம். நம்ம எங்கே வராருன்னு தெரியாமல் சரி வாங்க போய் பார்க்கலாம். கொஞ்சம் ஓவராகவே இதாகுதுல கைஸ் இன்றைக்கி. சரி ஓகே பார்த்துக்கலாம். இன்றைக்கி ஓவராகவே வாய்ஸ் என்னென்னவோ பேசிக்கிறேன். சரி வாங்க கைஸ் கரெக்டாக பார்த்துக்கலாம். இப்போ ஒரு 2-3 நாள் கரெக்டாக வீடியோ போட்டால் கரெக்டாக பேசுகிறதுக்கு வந்துடும் கைஸ். சரி வாங்க பார்க்கலாம். அவர் எங்கே இருக்காருன்னு தெரில, நம்ம ஏறி போய் அடிக்கணும். ஏறி போய் அடிக்கிறது அவர் எங்கே இருக்காருன்னு சொல்லிட்டு தெரில. சரி இங்கே இருப்பாரோ அப்படின்னு நினச்சா தான் ஜோன் வேறு வந்துங்குது. எப்படி இந்த பக்கமாக ஓடி வந்தாச்சு, இங்கேயும் இல்லை. சரி எங்கடாப்பா போயிருப்பாருன்னு சொல்லிட்டு அந்த பக்கமாக போய் சுற்றி பார்த்தா க்ளோவல் இங்கே போட்டிருக்காரு. இப்போ தான் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆஃப்லைன் என்ன போயிட்டாரா இல்லை என்னன்னு சொல்லிட்டு புரியல. ஆனால் இந்த மேட்ச் அவர் ஆஃப்லைன் போல். இங்கே நான் சொல்கிறேன் அங்கே அது வரத்துக்கு லேட் ஆகிருக்கு, அது மாத்திரம் ஆஃப்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்துட்டு க்ளோவலெல்லாம் போட்டு 3 க்ளோவல் போட்டு வச்சுருக்காரு. ஆனால் இப்போ அங்கே போயிட்டா அந்த க்ளோவல் மறைஞ்சிடும் பாருங்க கைஸ். அவர் வேறு எங்கே க்ளோவல் போடுறாரு, இப்போது வேறு எங்கே க்ளோவல் போட்டுனுக்கிறாரு. சரி ஓகே, எங்கே க்ளோவில் போடுறாருன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு போனால் அவர் இங்கே தான் எங்கே ஓடுற மாதிரி சவுண்டு கேட்டுனுச்சு கைஸ். இங்கே தான் எங்கே ஓடுற மாதிரி, எங்கே ஓடுறாருன்னே தெரில. சரி எங்கே போயிட்டாரு பாப்போன்னு சொல்லிட்டு நானும் தேடி நிற்கிறேன். நான் ஒரு க்ளோவில் போட்டேன், அவரும் ஒரு க்ளோவல் டக்குன்னு அவரை பார்த்த விஷயமே க்ளோவல் போட்டேன் கைஸ். ஏன்னா அவங்க க்ளோவில் போட்டோன்னா என்ன போட்டுருவார், அதுதான் கைஸ். ஆனால் சரியாக டஃப் கொடுத்தாரு கைஸ், வேறு லெவலில் ப்ளே பண்ணி சரியாக டஃப் கொடுத்தாரு பாருங்க கைஸ். ஒரு க்ளோவில் போடலன்னா அடி விழுத்துருங்க கைஸ். ஒரே ஒரு க்ளோவில் ஒரு செகண்டில் மிஸ் பண்ணிட்டாலும் அடி தான். அவர் இங்கே தான் இருக்காருன்னு சொல்லிட்டு போனால் இங்கே தான் இருக்கார். ஆனால் க்ளோவலெல்லாம் போட்டு எப்படி ஆஃப்லைனாக இல்லை என்ன, ஆஃப்லைன் இல்லை அவர் கண்டிப்பாக க்ளோவலெல்லாம் போட்டு ஆடிங்கிறாரு. ஆனால் அங்கே போய் மாட்டிங்கினாரு, அவரே போய் மாட்டிங்கினாரு கைஸ். சரி நம்மளுக்கு என்ன, அவர் அங்கே போய் அவரே மாட்டிங்கன்னு அவரே எலிமினேட் ஆக போகிறாருன்னு சொல்லிட்டு சரி நம்ம போவோம்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அவரே எலிமினேட் ஆகிட்டார். சரி ஓகே, அவர் தான் எலிமினேட் ஆகிட்டாருன்னு சொல்லிட்டு நம்ம சும்மா கையில் கொடுக்கலாம். சரி வாங்க கைஸ், 4 ரவுண்ட் ஜெயிச்சிட்டோம் கண்டினியூஸாக. நெக்ஸ்ட் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே, ஒரு வெஸ்ட்டு ரிப்பேர் எல்லாம் வாங்கிக்கலாம் கைஸ், வெஸ்ட்டு ரிப்பேர் பண்ணுறதெல்லாம். சரி வாங்க பார்க்கலாம். சரி ஓகே கைஸ், 4 ரவுண்டு ஜெயிச்சாச்சு. ஓகே பார்க்கலாம். இப்போது ஒன் டேப் ட்ரை பண்ணோம் கைஸ், நிறையா ஒன் டேப் இப்போ ட்ரை பண்ணிக்கிறேன். ஒன் டேப் கூடிய சீக்கிரம் ஒன் டேப் வீடியோஸ் எல்லாம் போடுவேன். ஆனால் ரொம்ப டஃப்பாக இருக்குது. ஆனால் எப்படியோ ட்ரை பண்ணி ஒன் டேப் கற்றுன்னு இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக. கூடிய சீக்கிரத்தில் போடுவோம் கைஸ். சரி வாங்க பார்க்கலாம் இந்த மேட்ச்சில் என்ன போடுன்னு சொல்லிட்டு. அவர் க்ளோவில் போட்டு வந்துட்டார் பாருங்க, டக்குன்னு எவ்வளோ க்ளோவல் போட்டாருன்னு சொல்லிட்டு க்ளோவல் வேறு லெவலில் போடுறாரு. சரி ஓகே, இப்படி போகலாம். அவர் இந்த பக்கம் தான் போக தான் இருந்துச்சு. ஓய் கைஸ், பின்னாடி பட்டாரா இல்லை பார்க்கல. ஓ கைஸ், முடியாமல் போயிடுச்சு. க்ளோவல் டக்குன்னு போட்டார், உள்ளே போய் லாக் ஆகிட்டார். சரி இதை வச்சு உடச்சிடலான்னு பார்த்தா இந்த பக்கமாக அவர் அங்கே தான் இருக்கான்னு சொல்லிட்டு ஜம்பர்ஸ் போட்டேன், அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு கைஸ். அதனால இந்த பக்கமாக வந்துட்டேன், ஏன்னா இல்லைன்னா நம்ம மேலே அடி விழுந்துடும். சரி சுற்றி பார்க்கன்னு சொல்லிட்டு அவர் க்ளோவில் போட்டார். ஆனால் அவருக்குள்ளேயே போட்டுக்கிறாரு கைஸ், அவரே போட்டுக்கிறாரு. சரி வெளியே வர வைக்கிறதுக்கு என்ன ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ட்ரை பண்ணுறதால தெரியும். க்ளோவில் இருந்து அவங்கள வெளியே வர வைக்கிறதால எனக்கு தெரியாது கைஸ் அவ்வளோவா. ஆனால் ஏதோ ஒன்று ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணால் அவர்
வரவே மாட்டேன்றார். ஆனால் க்ளோவில் போட்டு வெளியே போயிட்டாருன்னு நினைக்கிறேன். கைஸ் வெளியே போயிட்டார். ஒரு 8 போச்சு. ஆனால் அவர் ஏன் சாவலன்னு சொல்லிட்டு தெரில. சரி ஓகே கைஸ், பார்த்துக்கலாம், அடிக்கலாம். இப்போ போயிட்டு எங்கே போகிறாரு? சுற்றி க்ளோவில் போடுறாரு கைஸ். அதுதான் கைஸ் முடிய மாட்டேன். சுற்றி க்ளோவில் போடுறாரு. அப்புறம் உள்ளே வந்தாச்சு. க்ளோவில் போட்டு மெடிட் போடுறீங்களா காய்? வேணாம் ப்ரோ. எதுக்கு க்ளோவில் போட்டு மெடிட் போடுறீங்க? வேணாம், வாங்க அப்படியே அடி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சாச்சு கைஸ். ஓகே காய்ஸ், வெயிட் பண்ணி பாருங்கள் யாருக்கு கிடைக்க போடு போயான்னு சொல்லிட்டு. ஆனால் சரியாக டஃப்பு தராரு காய்ஸ். டக்குன்னு க்ளோவில் போடுறாரு, டக்குன்னு க்ளோவில் சுற்றி போட்டுக்கிறாரு மெடிட் போடுறதுக்கு. ஆனால் வேறு லெவலில் அந்த பிளேஸில் அந்த ஜெம்படி இது மாத்திரம் இல்லைன்னா ஒரு ஃபுல்லாக மெடிக்கிட் போடணுன்ட்டு வெளியே எடுத்துருப்பார். ஆனால் நம்ம அதுக்குள்ளே எப்படியோ உள்ளே போயாச்சு. இல்லை வெளியே நம்மளுக்கு தான் வந்து அடிக்க வச்சுருக்கோம். எப்படியோ உள்ளே போயிட்டு அதிர்ஷ்டம் காய்ஸ். சரி காய்ஸ், இப்போ பேசுகிறதே தெரியாமல் 11 நிமிஷம் போயிடுச்சு. வீடியோ டக்குன்னு போயிடுச்சு காய்ஸ், 11 நிமிஷம். சரி வாங்க காய்ஸ், பார்த்துக்கலாம் என்ன நடக்க போகிறோன்னு சொல்லிட்டு. அவர் எங்கே போயிட்டாருன்னு தெரில. சரி அப்படியே மேலே போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிருந்தா அவர் டக்குன்னு நான் அவரை பார்க்கல, அவரே க்ளோவில் போட்டு அவரே சிக்கிவார் காய்ஸ். பாருங்க, ஒரு க்ளோவில் இங்கே போட்டேன், அவர் பாட்டாருன்னு நினைக்கிறேன். டக்குன்னு ஒரு சவுண்டு என்னப்பா ஆச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தா பின்னாடி ஒரு க்ளோவால். ஓகே, இங்கே தான் இருக்கார் போல் பாஸு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே அடிக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் அவர் க்ளோவில் போட்டார். சரி ஏறி போய் அடிப்பான்னு பார்த்தா டக்குன்னு அவங்க ஆளை காணும்னு நினைக்கிறேன். சரி ஓகேன்னு பார்த்தா அங்கே தான் இருக்கார். அம்மா டக்குன்னு உக்காண்டெல்லாம் எழுது அடிக்க ஆரம்பித்தாச்சு கைஸ். அவர் அங்கே தான் இருக்கார். சரி ஓகே பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு அங்கே போனால் டக்குன்னு மாட்டினார். டக்குன்னு ஒரு அடி அடிச்சா அவர் என்னாச்சுன்னு சொல்லல, அவர் மெடிட் போடலான்னு சொல்லிட்டு போயிருக்காருன்னு நினைக்கிறேன். டக்குன்னு திருப்பி ஒரு அடி அடிச்சாச்சு கைஸ். மெடிட் க்ளோவல் சுத்தான் போயிட்டார். எப்படியோ முடிச்சாச்சு. 6 ரவுண்ட் ஜெயிச்சாச்சு கைஸ். சரி வாங்க நெக்ஸ்ட் ரவுண்ட் பார்க்கலாம். இதுதான் கடைசி ரவுண்ட் காய்ஸ். இந்த கிரவுண்ட்லேயும் ஒரு என்ன போகிறான்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்களேன் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு. உங்களுக்கே அப்போ தான் காய்ஸ் புரியும் எப்படி த்ரில்லிங்காக இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. நீங்களே பாருங்கள் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. 6 ரவுண்டு ஜெயிச்சாச்சு. இப்போ 7வது ரவுண்டு காய்ஸ். வாங்க பார்க்கலாம் எங்கே வருவாருன்னு சொல்லிட்டு. தெரியாமல் இந்த மேட்ச்சில் கூட கொஞ்சம் இதே இருக்கும். இதுக்கே ஒரு நிமிஷம் போயிடும் காய்ஸ். நீங்களே பாருங்கள், இதுக்கே ஒரு நிமிஷம் பண்ணிடுவார். எங்கே இருக்காருன்னு தெரில. இதுக்கே ஒரு நிமிஷம் ஆகிடும். எங்கே போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தேடினுக்கிறேன். நம்மளை ஸ்பெக்டேட்டிங் பண்ணிக்கிறாங்க. அவர் கேடி தமிழன் ப்ரோ, அவர் கூட 1 போடலாமான்னு சொல்லுங்கள். இனிமேல் நிறைய நம்மளோட கில்டி பிளேட்ஸ் கூட 1 போடலான்னு இருக்கேன். ஒரு எட் வந்துச்சு. ஓகே போகலான்னு சொல்லிட்டு போயின்னுக்கிறேன். இனிமேல் நம்ம கில்டி மேட்ஸ் கூடலாம் 1 போடலான்னு நினைக்கிறேன் கைஸ். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பிளேயர்ஸு கூப்பிட்டு 1 போடலான்னு நினைக்கிறேன். நம்மளை நம்பி ஒன்றும் அவ்வளோ பெரிய பிளேயர்ஸ் எல்லாம் வரமாட்டாங்க. ஆனால் ஏதோ நம்மளால விளையாடுறவங்களோட வரப்போ நம்மளாலே ஒரு நூபு தான். ஆனால் பரவாயில்ல கைஸ், நம்ம என்ன கொஞ்சம் நல்லா ஆடுறவங்களா கூப்பிடலாம். லைக் யோகேஸ்வர், அம்மா நம்ம வில்லன் 0 ப்ரோ, அம்மா நம்ம வயல் கிங்கு, இன்னும் நம்ம கேடி தமிழன் ப்ரோ, திருப்பி நம்ம லோகேஷன் நிறைய பேர் இருக்காங்க. ஸ்ரீகாந்த் ப்ரோ நிறைய பேர் இருக்காங்க. சொல்லி போயினே இருக்கலாம். நம்ம கில்டு மேட்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. இன்னும் அவங்க கூடலாம் 1 போடலாம் கைஸ். கூடி சைடில் அவங்க கூடலாம் 1 போடுற வீடியோ வரும். சரி ஓகே கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்து நினைக்கிறேன். அப்படியே பாருங்கள். சரி நம்ம எத்தனை கில் அடிச்சிருக்கோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எவ்வளோ கில்ல கரெக்டாக அடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு லோடு என்ன இருக்குது கைஸ் பார்க்கலாம். டீட்டெயில்ஸ் கொடுக்கலாம் கைஸ். மொத்தம் 5 கில் அடிச்சிருக்கோம். 2 மேட்ச் அவர் ஹெல்மெட் ஆயிட்டார். சரி ஓகே கைஸ், டேமேஜ் வந்துட்டு 1776 வந்துச்சு. சரி ஓகே கைஸ், பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ்.